இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளிராஜன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலோட இன்ட்ரோ ப்ளஸ் என்னோட இன்ட்ரோக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ என்னோட ஃபஸ்ட் வீடியோங்கிறதால நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற வீடியோ வச்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களோட சாய்ஸ். ஆனால் நம்ம சேனலோட மெயின் மோட்டோ அப்படிங்கிற விஷயத்த நான் இப்போ சொல்கிறேன். நம்ம சேனலோட மெயின் மோட்டோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ் தான். ஆட்டோமொபைல்ஸே கரெக்டாக சொல்ல போனால் கார்ஸ் தான். மெயினான விஷயம் கார்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கொஞ்ச நாள் கழித்து நம்ம பைக்ஸையும் கவர் பண்ணலாம் கண்டிப்பாக. ஆனால் இப்போதைக்கு நான் ஃபஸ்ட்டு கவர் பண்ண போகிறது கார்ஸ் தான். காரோட கம்பேரிசன், காரோட ரிவ்யூஸு, அப்புறம் காரோட டெக்னாலஜிஸ், இதை பற்றி பேச போகிற சேனல் தான் இது. கண்டிப்பாக இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெக்கில், அதாவது கார்ஸில் என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, இது ஏதாவது புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்தாலும் சரி உடனே நம்ம சேனலில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். இதுதான் நம்ம சேனலோட மெயின் மோட்டோ. அப்புறம் என்னோட இன்ட்ரோ பார்த்திங்கன்னா, என் பேர் முரளிராஜன். எனக்கு வந்து கார்ஸ் மேலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஒரு பெரிய கிரேஸுன்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம இந்த சேனலை மெயினாக ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அது ஃபஸ்ட்டு வீடியோ, அதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. அதாவது என்னென்னா ஒரு சின்ன ஒரு கிராஃபிக்ஸ் வச்சு நம்ம சேனலோட இன்ட்ரோ, அதாவது டாப் கியர் தமிழ் அப்படின்னு வர மாதிரி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ வீடியோ. அதோட இப்போதைக்கு இந்த நேரத்தில் அதோட, அதாவது 3/7/2020 இப்போதைக்கு அதோட டோட்டல் வியூஸ் பார்த்தீங்கன்னா 5. நம்ம சேனலோட சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 தான். 1ங்கிறதும் அது நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது என்னோடய ஓன் அக்கௌண்ட்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் தான் உங்களோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் அப்படின்னு. ரொம்ப பெரிய ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். அது மாதிரி என் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபரை பார்க்க எனக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மெயினாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதில் எதுலையுமே எடிட் பண்ண மாட்டேன். ஏன் இந்த 2 வாரம் கழித்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் ஒரு 2 வாரம் கேப் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே நான் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஆனால் பேசும்போது உண்மையிலே ஒரு மைக் வாங்கி இதெல்லாம் ஓன் பண்ணி தான் இப்போ பேசுகிறேன். ஸோ மைக்கு பிடிச்சி பேசும்போது தான் உண்மையிலே அதில் உள்ள கஷ்டம் கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னு சொல்லலாம். நம்ம நிறைய யூடியூப்பில் வீடியோ பார்க்குறோம், அவங்க ஈஸியாக மைக்கில் பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலே நான் இப்போதைக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன். என்னோடய ஃபேஸ் கூட நான் இன்னும் காட்டலை ஆக்சுவலாக. ஆனால் ஜஸ்ட் ஒரு மைக்கை பிடிச்சி பேசும்போது இவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு விஷயமா இருக்குங்கிறத நான் உண்மையிலே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஆட்டோமொபைல்ஸை பற்றி நீங்களும் நானும் இப்போ நேராக பார்த்து பேசுகிறோன்னு வைங்களா, கண்டிப்பாக நிறையா விஷயம் பேசுவோம், ஓப்பனாக ஸ்பீடாக பேசுவானா. ஆனால் ஒரு மைக்கை பிடிச்சி பேசுறது இவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. ஸோ நிறையா வீடியோஸ் பார்த்தேன். 2 வாரம் ரெக்கார்டிங் மட்டும்தான் போயிட்டு இருந்தது. நான் எல்லாம் பேசணும்னு நினைப்பேன், ஆனால் மைக்கை பிடிக்கும்போது கண்டிப்பாக ஒன்றுமே வராது. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, நீ வந்து நிறைய யூடியூப் சேனல் பார்த்தேன், அதாவது எப்படி ஃபஸ்ட்டு யூடியூபர் வந்து எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எப்படி பேசணும் அப்படின்ட்டு. அதில் பார்த்தது என்னென்னா, நம்ம எடிட் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து நேச்சுரலாக எப்படி நம்ம வாய்ஸ் இருக்கும், இல்லை நம்ம எப்படி பேசுவோம் அதை மாதிரி நீங்கள் பேசுங்க. நடுவில் எந்த எடிட்டும் பண்ண தேவையில்லை. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூட நடுவில் எங்கேயுமே நான் எடிட் பண்ணிக்க மாட்டேன். நிறையா நான் இந்த வீடியோவில் திணறிருப்பேன். ஆக்சுவலாக திணறி தான் பேசுகிறேன், ஏன்னா ஃபஸ்ட் வீடியோங்கிறதால. இதுக்கப்புறம் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபஸ்ட்டு என்னோட ரெக்கார்டிங்க்கும் இப்போ நான் பேசுகிறது ஓரளவு எனக்கே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது கண்டிப்பாக. ஸோ அதுதான். இந்த வீடியோவில் நான் எங்கேயும் எடிட் பண்ணலை. நான் அப்படியே எனக்கு தோன்றதை அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எத்தனை நிமிஷம் போகும் எதுவுமே தெரில. ஸோ அதுதான். இந்த வீடியோ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலோட இன்ட்ரோ வந்து இதுதான். மோட்டோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலை பற்றி பேசுகிறது தான், கார்ஸை பற்றி பேசுகிறது. ப்ளஸ் என் இன்ட்ரோ, என் பேர் முரளிராஜன். நான் வந்து டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து என்னை சுற்றி ஒரு கார்ஸ், நான் நிறையா இருந்தாலும் என்னை சுற்றி ஒரு கார்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா கார்ஸ் மட்டும்தான். சின்ன வயசில் விளையாட்டு ஜாமான் அந்த வாங்குவாங்கள்ல, அப்போலேருந்தே கார்ஸ் மட்டும்தான். இப்போயுமே ஒரு ரோட்டில் கார்ஸ் ஏதாவது ஒன்று போனால் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறது, அது என்ன கார் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்தா என்னென்னு ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் தான் அது. இந்த சேனல் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சேனலாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது கண்டிப்பாக. அது வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதால கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஸோ இதான் நம்ம சேனலோட மெயின் மோட்டோ. அப்புறம் நம்ம சேனலோட இன்ட்ரோவுக்காக ஒன்று பேசணும், அதாவது எல்லா சேனலும் சொல்லுவாங்கள்ல, வெல்கம் டு மை சேனல் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி நான் ஒன்று பண்ணியிருக்கேன். அது உங்கள்கிட்ட பேசி காட்டணும், சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்றேன். ஸோ அது என்னென்னா, இனிய தமிழ் மக்கள், இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளிராஜன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ டாப் கியர் தமிழ். ஸோ இந்த மாதிரி தான், இதுதான் நம்ம சேனலோட இன்ட்ரோ. இந்த இன்ட்ரோவுக்காகவும் 1 வாரம் செலவு பண்ண நம்ம என்ன பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால தான் இந்த இவ்வளோ பெரிய கேப். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ண கொடுங்க. என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை உங்களுக்கு என்ன வீடியோ வேணாலும் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்த வீடியோ, நம்மளோட சேனலோட செகண்ட் வீடியோ தான் நம்ம போட போகிற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டெக் வீடியோ. அதாவது இது வந்து இன்ட்ரோ வீடியோ, இதுக்கு முன்னாடி போட்டது இன்ட்ரோ வீடியோ. இது வந்து 2மே இன்ட்ரோ வீடியோ தான்.
ஆனால் இதுக்கப்புறம் நம்ம போட போகிறது தான் ஃபஸ்ட்டு நம்ம சேனலோட ஒரு ரிவ்யூ வீடியோ டெக் வீடியோ எதாவது வேணா இருக்கலாம். நீங்கள் யார் ஃபஸ்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ உங்கள் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே லைக் பண்ண கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியில் நானும் இந்த விஷயம்லாம் சொல்லுவேன் நினச்சே பார்க்கல உண்மையிலே. அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Until then, see you next time. Tata, bye bye. Have a great day.